சொன்னா புரியாது மச்சான். இப்போ நம்மால் இறங்கி ஒரு சிக்ஸரி பாரு வேற லெவலில் இருக்கும். வீடியோ ஆரம்பிச்சிச்சு. ஸோ ஹலோ எவ்ரி ஒன். இப்போ இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் வீடியோவில் சொன்ன மாதிரி ஐபிஎல் ரீவைண்ட் கொஞ்சம் ஃப்ரெண்ட் வந்துருக்காங்க. ஐபிஎல் ரீவைண்ட் 2008 இருந்து 2019 வரைக்கும் சும்மா ஒரு ஜெட் எடுத்துன்னு ஒரு வருஷமா போய் பார்த்து நான் போறேன் என்ன ஆச்சுன்ட்டு. என்னது எதுக்கு ஜெட்டு? போன வீடியோல அவர் சைக்கிள், இந்த வீடியோல ஜெட்டு. உன் இஷ்டத்துக்கு பேசுவியா? என் இஷ்டத்துக்கு தான் பேசுவேன். இது ஏன் சேனல் நான் சரி சிம்பிள் மாதிரி ஏஞ்சி போயிடாத. நம்ம சேனல் தான் எல்லாரோட பார்க்குற 6 கோடி மக்களோட சேனல் தான் இது. 189 பேருக்கு 6 கோடிங்கிற கிரிஞ்ச் மோடு. சரி, ஸோ எல்லா வருஷமும் போயிட்டு பார்க்க போறோம். ஐபிஎல்னால செம்ம மாசம் ஆரம்பிச்சது. ஐபிஎல் மாசா? அப்ப நீ எத்தனாவது கிளாஸ்? 3ஆம் வகுப்பு. நான் 10ஆம் வகுப்பு. ஐபிஎல் ஆரம்பிக்கும் போது ஐபிஎல்னா என்னன்னு தெரியாத கூட்டத்துல நானும் ஒண்ணு. ஐபிஎல் சொன்னாங்க. ஐபிஎல்னா என்னது? இந்தியன் பிரீமியர் லீக். என்னடா அப்பா இந்தியன் பிரீமியர் லீக்ல என்னடா அப்பான்னு கேட்டா, ஐபிஎல் இந்தியன் பிரீமியர் லீக் என்னடா எப்பா பண்ணுவீங்க அப்படின்னு பார்த்தா, வேர்ல்ட்ல இருக்கிற மொத்த பேர் எடுத்துட்டு வந்து தொக்கா தூக்கின்னு வருவோம், உங்களுக்கு வேணுது பிடிச்சி நீங்க எடுத்துக்கோ அப்படின்றீங்க. அதுக்கு ஒரு டீமா வச்சுங்க. அப்பதான் ஃபர்ஸ்ட் ஒரு டீம் பேரை பார்த்து சிரிச்சேன். அந்த டீம் தான் மும்பை இந்தியன்ஸ். ஏன் சென்னையில் இந்தியன்ஸ் இல்லையா, ஹைதராபாத் இந்தியன்ஸ் இல்லையா? ஸோ இந்த மாதிரிலாம் பேர் வச்சானுங்க, ஆளை பொறுக்குனானுங்க. அப்போதான் தோனி தலை வந்து சென்னைக்கு வந்துச்சு, ஷேவாக் வந்து டெல்லிக்கு போனாரு, சச்சின் நான் எங்கே வேணா எங்கேயும் போக மாட்டேன், நான் என் ஊர்லேயே தான் இருப்பேன், மும்பைக்கு போனாரு. அதுக்கு ஒரு பெரிய ஃப்ளாஷ்பேக் இருக்கு. 2008 நான் சிஎஸ்சி மும்பை ஃபேனா இருந்தேன். மூடிட்டு அங்கேயே இருந்திருந்தா இந்நேரம் என் டீமுக்கு 4 கப் இருந்திருக்கும். இப்போ நீ எந்த ஃபேனு? அதை பத்தி பேசாதீங்க. அதுக்கே ஒரு வீடியோ போடணும், அது அப்புறமா நான் வீடியோ. சரி. ஸோ இப்போ 2008 ஐபிஎல் இதே மாதிரி ஆரம்பிச்சுது. ஐபிஎல் ஃபர்ஸ்ட் மேட்ச் ஞாபகம் அவங்க யாரால மறக்க முடியும்? சின்ன கொம்பனா என் தலைவன் மெக்கல போட்டு பொழகுறான். கேகேஆர் சும்மா வெறி கொண்டு அடிச்சானுங்க ஆர்சிபியை. அதுக்கு அவனுங்க அடிச்சு பழகினதுக்கு அப்புறம் சும்மா நீங்க மட்டும் தான் அடிப்பீங்களாடா, எங்களுக்கும் கை இருக்குது, எங்களுக்கும் பேட் இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாரும் அடிக்கிறாங்க ஆர்சிபி. என்னடா 11 பேரையும் தூக்கி ஒரு டீம்ல போட்டுனா இப்படிதான் அடிப்பீங்களான்னு கேட்டா, கிடையாது, நாங்க செகண்ட் இன்னிங்ஸ்ல 82 தான் அடிப்போம், யாரா இருந்தாலும் நாங்க அவ்வளவுதான் அடிப்போம்னு. ஆர்சிபி 83 ரன்ல அவுட் ஆயிட்டு போயினே இருந்தாங்க. சரி, இவ்வளோ தூரம் பயங்கரமா கஷ்டப்பட்டு 220 வச்சாங்க. அடுத்த நாள் வந்து சிஎஸ்கே வந்து என்னடா நைட்டு ஃபுல்லா இதான் ஒட்டி இந்தியா சொல்லிட்டு எல்லாத்தையும் கழிச்சிட்டு புதுசா ஒரு கோட்டை போறான்னு சொல்லிட்டு 230 வச்சுட்டு சால்டா வந்து அந்த வருஷத்தோட ஃபைனல் போனாங்க. நான் ஃபைனல் போனவங்க அவங்களால கப்பு ஜெயிக்க முடியல. எங்கேருந்தோ வந்தவன்பா வெளிநாட்டுக்காரன் வந்து டபாலு கப்பை வச்சுட்டு போயிட்டான். அவன் பேர் தான் ஷேன் வான். நம்ம அப்பாங்களுக்குலாம் பிடிச்ச ஒரு போலரு தூக்கின்னு போயிட்டான் கப்பை. ஷேன் வானை இறக்கும் போது எல்லாம் கேட்டிருந்தாங்க, நீங்க சிஎஸ்கேல தோனி வாங்கினீங்க, மும்பைல சச்சினை வாங்கினீங்க, நம்ம ஷில்பா ஷெட்டி பண்ண கூட வெளிநாட்டுல இருந்து அடியாளை இறக்கி நம்ம டீம்ல போட்டு கப்பு தூக்கின்னு போயினே இருந்தாங்க. ஸோ 2009 செகண்ட் சீசன் நம்மளுக்குலாம் எலெக்ஷன் வந்து நேம்ல ஐபிஎல் நட முடியாது ஓடுங்கடான்னு சொல்லிட்டு நம்மளெல்லாம் தூக்கின்னு சவுத் ஆப்பிரிக்காவில் போய் வச்சிட்டாங்க. சவுத் ஆப்பிரிக்காவா? சவுத் ஆப்பிரிக்காவில் வச்சா பிளேயர்ஸ்லாம் என்ன பண்ணுவாங்க? அப்போனா பிடிச்சி சவுத் ஆப்பிரிக்கா டீம்ல போடு, அவனுங்க பிச்சு மாஸ் ஆடணும்னு பார்த்தா ஒருத்தனும் ஒழுங்கா இல்லை. நம்ம பதிலாக நம்ம டீம்ல நம்ம பிளேயர்ஸ் தான் சம மாஸ் காமிச்சிருந்தாங்க. என்னடா இவனுங்க இந்தியன் பிளேயர் சவுத் ஆப்பிரிக்காவில் போய் பயங்கரமா ஆடுறானுன்னு பார்த்தா வேற ஒன்றும் இல்லை. அது மாதிரி நிறைய மேட்ச் அங்கே போட்டுருந்தாங்க சவுத் ஆப்பிரிக்கா, அதனால அந்த ஃபார்ம் கேரி ஆச்சு. ஆடம் கில்கிறிஸ்ட் வேற லெவல் பேட்ஸ்மேன், கீப்பர். அவர் என்ன பண்ணாரு, டெக்கன் டேஸ் என் உரிமை, நான் போட்டு வின் பண்றேன்னு வந்து கப்பை தூக்கின்னு போறான். அவர்னா காண்டில் இருந்தாரோ ஃபர்ஸ்ட் சீசன்ல லாஸ்ட் இருந்ததுனால என் டீம் எனக்கு ஒரு பேர் இருக்குது, அதை நான் காப்பாற்றிக்கணும்னு சொல்லிட்டு மேட்சை காப்பாற்றி கொடுத்துட்டு போயினே இருந்தாரு. காப்பாத்திக்கிறது மட்டும் போகாம ஐபிஎல் ஃபைனல்ல ஆர்சிபியில 3 ஊமுக குத்திட்டு போனாரு. ஏன்டா ஆர்சிபி அடிக்கிறீங்க? எல்லாரும் அடிக்கலாம். 2010 இதுதான் ஒன் ஆஃப் த ரிமார்க்கபிளான இயர் ஐபிஎலுக்கு. என்னடா பெருசா ரிமார்க்கபிளான இயர்னு பார்த்தா, 2010 ஆரம்பிக்கும் போது சிஎஸ்கே வந்து ரொம்ப ஸ்லோவா ஆரம்பிச்சு படிப்படியா அப்படியே மாஸ் காமிச்சே வந்தாங்க. எங்கேருந்து வந்தாங்கன்னு தெரியல. மும்பை ஒரு பக்கம் எல்லாரையும் அடிச்சுன்னு வந்துட்டே இருந்தாங்க. பயங்கரமா போதுடா ஃபைனல் அப்படின்னு சொல்லிட்டு ஃபைனல்ல போய் 2 பேர் நிக்கிறாங்க. 2010 அன்புவின் எழுச்சி, அந்த மாதிரி தலை தோனியோட எழுச்சி. அந்த வருஷத்துல சென்னை இங்கே வருது, மும்பை இப்படி வருது, யாரா ஜெயிக்க போறீங்கன்னு பார்த்தா கடைசி ஓவர், அந்த ஒரு 3rd ஓவரா, அந்த ஓவரை நம்ம ஆளு பாலை தூக்கி ஆல்பி மார்க்கெட்டை குத்து எடுத்து விட்றாயவனை அப்படின்னு சொல்லி எடுத்துட்டு போயினே கப்பை தூக்கி மாமாட்டி குத்துன்னு போயினே இருந்தாரு. 2011 ஐபிஎல். இந்த ஐபிஎல்ல தலை சும்மா மொட்டைலாம் வச்சுட்டு மொட்டை சிவா கெட்ட சிவா கட்டிக்கல. நம்ம சென்னை சூப்பர் கிங் டீமுக்கு வந்தவர் சுட வேர்ல்டு கப் வாங்கினது பத்தாது, உங்களுக்கு ஐபிஎல்லாம் வாங்கி தரேன்னு சொல்லிட்டு முதல்ல இருந்து லாஸ்ட் வரைக்கும் டாமினேஷன் ஆகி மறுபடியும் ஐபிஎல் ஃபைனல்ல ஆர்சிபியை 4 ஊமை குத்தா குத்திட்டு மறுபடியும் கப்பை எடுத்து மாமா கிட்ட குத்துட்டு கிளம்பி. ஸோ 2012 பத்தி பேசணும்னா 2010 வரைக்கும் எல்லாரோட கான்ட்ராக்டும் முடிஞ்சு 11 கம்பீரை வந்து கொல்கட்டா ஷாருக் கான் வாப்பானி போதும் அங்கே கிழிச்சதெல்லாம் வந்து எனக்கு கிழியும் கூட்டு போனாரு.
நான் ஆஸ் டெல்லி ஃபேன் டேய் நீயும் போயிட்டியா ஒரு சொல்லட்டுமா சரி விடுங்க அது முடியல 2012 கம்பீர் என்ன பண்ணா பிஸ்லா எல்லாரும் கூட்டி யாராங்க பிஸ்லா எல்லாரும் வாங்கி போறீங்க டீம்ல ஸோ நம்ம ஜெயிக்கணும் அதை நான் யாரானா வாங்கி போடுவோம்னு சொல்லிட்டு சிஎஸ்கே டாமினண்டா வேற லெவலில் போயினுக்குது கம்பீர் அவனை போச்சு ஸ்பீடா போனா கவனம் மஸ்ட்னு சொல்லி உட்கார வச்சு நான் கப்ப தூக்கினே ஷாருக் கான் பையில போட்டுன்னு போயினே இருந்தாங்க. அப்போ ஃபைனல்ஸ்ல போய் தோத்த சிஎஸ்கே எவ்வளவு காண்டா இருக்கும். 2012 கப்பு ஜெயிச்சதுலாம் விட பிஸ்லாலாம் ஒரு அவன் போய் டிராவிட மறைச்சான் பாரு ஒன்னு வச்சிருக்கணும் அவனை அன்னையே சரின்னு சொல்லிட்டு மறைச்சதுனால தான் அவர் எங்க இருக்கிறாரு. 2012 கப்பு வின் பண்ணதோட அவன் போயிருக்கலாம். ஆனா கப்பு மட்டும் வின் பண்ணான் அவன் ஒரண்டே வின் பண்ணான்னு சொல்லிட்டு பிஸ்லா வச்சு ஒரு டிராவிட் கூட ஒரண்டே எடுத்து பிஸ்லா டிராவிட் எவ்வளவு சீனியரான பிளேயரு பிஸ்லா போய் தேவையில்லாம மறைச்சு டிராவிட் வந்து அங்க இருக்காரு பிஸ்லா எங்க இருக்காரு கூகுள்ல பாரு பிஸ்லா தானே மார்வேந்தர் பிஸ்லா சர்ச் நாட் ஃபவுண்ட் அவரை உலகமே தேடுது போல. இதனால தேவையில்லாம 2012 கப்பு தான் கம்பீரோட வாழ்க்கையிலே கடைசியா ஒரு நல்ல இந்தியன் டீம் கடைசி வருஷம் வறண்டா இழுத்து எவனை பார்த்தாலும் அடி எவனை பார்த்தாலும் குத்துன்னு கோலி கூட சண்டை டிராவிட் கூட தான் அவர் பேரே அழிச்சு இந்தியன் டீம்ல அதுக்கப்புறம் ஆன ரொம்ப ஃபியூ மேட்ச்ல ரிட்டையர்மெண்ட்டை நியூஸ்ல கொடுத்த ஒரு மெம்பர் அவரு தான். ஸோ 2013 இந்த வருஷம் சச்சின் தான் மும்பை இந்தியன்ஸோட கேப்டன் சொன்னாங்க. அவர் வந்து இந்த வருஷம் நான் பண்றேன் பாரு நான் தான்டா இனிமேல் வந்த ஒரு 6 மேட்ச்ல உட்கார வச்சுட்டு கேப்டன்ஸுக்கு ரோஹித் சர்மா கொடுத்தாங்க. நீ சரி பண்றானு உலகமே ஷாக். ரோஹித் சர்மாவா டேய் அவன் டீம்ல இல்லையடா அவனுக்குலாம் கேப்டன்சி கொடுக்கணும் சிரிச்சானுங்க. நானும் தான் சிரிச்சு அவன் வாயில பண்ண வச்சுட்டு நம்ம அம்பானி கப்பு தூக்கின்னு போயினே இருந்தாரு. அந்த ஸ்டார்டிங் தான் மும்பை இந்தியன்ஸோட கோல்டன் இயரோட ஸ்டார்டிங். அண்ணன் ஒண்ணு அந்த கப்பத்தி கொடுத்துட்டு போயினே இருந்தாரு. 2014 என்னடா பண்ணுவீங்கன்னு ஐபிஎல் ஆரம்பிச்சா ஒருத்தர் சும்மா எல்லா பாலையும் சொல்லிட்டு அடிச்சுக்கிறான். யாரா அவன் பார்த்தா நான் தாண்டா மேக்ஸ்வெல் ஆஸ்திரேலியா அப்படின்னு சொல்றான். ஆஸ்திரேலியாவா அப்ப நீ ஸ்பின்னர் சரியா ஆட மாட்டேன்னு சொல்லிட்டு ஸ்பின்னர் போட்டா ஸ்பின்னர் பால் தானே ஸ்பெஷலா அடிப்பேன்னு சொல்லிட்டு சும்மா அஸ்வின் பால்ல இருந்து எல்லா பாலையும் தூக்கி வச்சுக்கிறான். 2014 பிரித்தி சிந்தா பால் நம்ம கையிலே பிடிக்க முடியாது. ஒரு மேட்ச் வின் பண்ணா பயங்கரமா குதிக்கலன்னா பாடல் என்ன இந்த குதிக்கிறெல்லாம் கம்பி பார்த்துட்டு நம்மால் உத்தப்பாவை அந்த மேட்ச் இறக்கி ஆரஞ்சு கேப் பண்ணி அஷ்டு வராம போய் கப்பை எடுத்துன்னு வாடான்னு சொல்லி கப்பை எடுத்துன்னு போய் அண்ணா 2 நேனு ஷாருக் கான் குதிட்டு போயினே இருந்தாரு. குதிக்கிறதுல வந்து கம்பீர் கீழே ஒரு கம்பியை வச்சிட்டாருன்னு தான் சொல்லணும். 2015 இந்தியன் டீமுக்கும் சென்னை சூப்பர் கிங்ஸுக்கும் சோகமான வருஷம். ஓகே ஏன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப்லயே நம்ம வேர்ல்டு கப்பை தோத்துட்டு அழுதுன்னு வந்துனே தலை குழந்தைய கூட பார்க்காம வீட்டுக்கு வந்துடுவார். செமிஃபைனல்ஸ் ஆஸ்திரேலியா கிட்ட செருப்படி வாங்கி வந்துடுவோம். வந்த நம்மால் சரி அவன் ஆஸ்திரேலியா தோத்தான் அந்த ஜெர்சியை போட்டே போய் நம்ம மும்பை இந்தியன்ஸ் அடிப்போன்னு பார்த்தா அங்கே மும்பை இந்தியன்ஸ் நம்ம அல்வா கொடுத்துட்டு போயினே இருந்தாங்க. 2015 தான் இந்த ஹார்திக் பாண்டியாவும் பும்ராவும் வந்தாங்க. 2 பவர் ஹவுஸ். இன்னைக்கு இந்தியன் டீம்ல 2 பவர் ஹவுஸ் ஷைன் ஆனது அந்த வருஷம் தான். ரோஹித் சர்மா சென்டிமெண்ட்டே பார்க்காம கப்பை தூக்கின்னு போய் மும்பைட்ட கொடுத்துட்டு அண்ணன் 2 நேரம் சொல்லிட்டு வேண்டியதே இருந்தார். 2016 ஐபிஎலுக்கு யாருக்குமே இன்ட்ரெஸ்ட் இல்லாம சரி வேற வழி இல்லை 8லேருந்து 11 மணிக்கு எப்படியாவது போகணும்னு சொல்லிட்டு பார்த்த ஒரு வருஷம் அது. ஏன்டா நான் சிஎஸ்கே தூக்கி பையில போட்ட மாதிரி நீங்க ஆடக்கூடாதுடா பிரிஞ்சு போன பிளேயர்ஸ் அங்க போயிட்டு ஆனுவல் லீவ் போன மாதிரி ஒரே வாரம் சந்தோஷமா வந்துட்டு அடுத்த வாரம் கான்ல ஆடினு அந்த மாதிரி போற ஒரு ஐபிஎல் சீசன். சிஎஸ்கே மட்டும் தூக்காம நல்லா இருந்த ராஜஸ்தான் டீமையும் தூக்கிட்டாங்க. அவங்களாம் கண்டுக்கிறதே இல்லை யாருமே. சிஎஸ்கே போனது மட்டும் தான் தெரியுது அவங்க ஒரு டீமுடா. ஸோ 2016 வந்தார் நம்ம வார்னர். இதான் நம்ம டைம் ஹிஸ்ட்ரியை மேக் பண்ணிட்டு போயினே இருக்கணும்னு பார்த்தா கோலி வெறித்தனமான ஃபார்மில் இருந்தார். பார்க்குறவங்க கூடலாம் 100 மரம் அடி. நீ குஜராத்னா வா நீ பூனேனா வா எவனா தானே அடிப்பேன்னு வந்த மனுஷனுக்கு வேற லெவல் லக்கு போல ஃபைனல்ஸில் வந்து வார்னர் கப்பு தூக்கிட்டு நம்ம சன் டிவிட்ட கொடுத்துட்டு போயினே இருந்தார். சன் டிவியும் அது ஸ்க்ராலிங்கில் ஒரு 6 வாட்டி போட்டு அவங்கள கிளம்பினே இருந்தாங்க. 2017 ஐபிஎல் குமார் ஆட்டம் போச்சு. கேடிவியில் மொக்க படம் போச்சுன்னா ஐபிஎல் பார்ப்போம். ஐபிஎல் மொக்க மேட்ச் போச்சுன்னா கேடிவி பார்ப்போம். அப்படிதான் பார்த்துருந்தோம். ஸோ அதே 2 டீமும் ஆடிச்சு. குஜராத்தும் ஆடிச்சு பூனேவும் ஆடிச்சு. இதுல ஒரு வேற லெவலில் நான் பூனே ஓனர் வந்து தோனி கேப்டன்சி சரியில்லை. நீ ரொம்ப தம் கட்டுற அடக்குடா படுவா. அடுத்து நான் வந்து ஸ்டீவ் ஸ்மித் கேப்டனா இருக்கிறேன். அதெல்லாம் ஏன்னா ஒரு வருஷம் தானே பண்ணி தோலை அடுத்த வருஷம் சிஎஸ்கே வருதுன்னு சொல்லி அதையும் சகிச்சுக்கிட்டு பார்த்துட்டு இருந்தோம். பார்த்தா பூனே ஃபைனல்ஸ் போயிடுச்சு. என்னடான்னு பார்த்தா ஓனரை பார்க்கணுமே அப்பாடா நம்ம கடிச்சிக்கிறது கரெக்ட்னு சொல்லிட்டு அங்க கூட வந்து மும்பை இந்தியன்ஸ் வந்திருந்தானுங்க. யார் அவரு எனக்கே அவரை பார்க்கணும் போல இருக்கு. டேய் யாரா நீங்க? அப்போதான் நம்ம அந்த ஃபர்ஸ்ட் பூம்ராவையும் ஹார்திக் பாண்டியாவும் வேற லெவல் ஷைன் ஆயினே வந்தானுங்க. அப்போதான் கடைசியா
4 ரன்லயோ 1 ரன்லயோ தோக்க வச்சுட்டு கப்பை மறுபடியும் நம்பர் 3 அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அண்ணே 3 நேரம் கொடுத்துட்டு போயிட்டே இருந்தாங்க. 2018 ஐபிஎல்க்கு 2018 ஐபிஎல் முடிஞ்ச அடுத்த நாள்ல இருந்து எப்போ ஐபிஎல் வரும்னு பார்த்துட்டே இருந்தா சும்மா பிப்ரவரி மாசம் 2018 தலைவர் தோனி வந்து பேக் ஷாட்ல நாய்குட தலை ஐ எம் பேக் அப்படின்னு போடுவாரு. வெறி கொண்டு மேட்ச் பார்த்துட்டே இருந்தோம். சும்மா 2018 அப்படி வரும்போது சும்மா தலைவர் என்ட்ரி மாதிரி மாசா முதல் மேட்ச் வந்து கடைசி மேட்ச் வரைக்கும் கடகட ஐபிஎல் பண்ணி கப்பை சுட எடுத்து மாமாட்ட 3 நேரம் மாமாட்ட சொல்லிட்டு போயினே இருந்தாரு. என்னடா இவனுங்க 3 கப் வச்சிட்டாங்க, நாங்களும் 3 கப் வச்சிட்டோம். 2019 ஆரம்பிச்சா ஏறுது சிஎஸ்கே. அப்படியே அந்த சூடு குறையாம சூடு பறக்காம டாமினன்ட்டை ஏத்தினே போய் அடி போண்டா கப்புன்னு ஃபைனல்ஸ்ல போனா ஃபைனல் சென்னைக்கும் மும்பைக்கும் மறக்க முடியாத மேட்ச். ஏன்னா எத்தனை ஃபைனல்ஸும் ஆடி யாரா அடிக்க போறது 4வது கப்பான்னு பார்த்துருந்தா ஒரு பாலுக்கு 2 ரன்னு. இப்படி இருந்த மேட்சுக்கு அந்த மேட்ச் ஞாபகம் எப்படி பார்த்துருந்தோன்னு அதுக்கு முன்னாடி அதை எப்படி பேசக்கூடாது. இந்த மேட்ச்ல அன்னைக்கான ரன் அவுட் மறுபடியும் இன்னொரு ரன் அவுட் வந்துச்சு. ரன் அவுட் பத்தி பேசாத, ரன் பத்தி மட்டும் பேசாத. ஸோ கடைசி ஒரு பால்ல 2 ரன் அடிக்கணும். ஷார்தவ் தக்கூர் அதுக்கு முன்னாடி பயங்கரமா ஆடுவாரு. அன்னைக்கு மட்டும் காலில் வாங்கினு அவுட் ஆகிட்டு ஒரு பால்ல 1 ரன் கூட அடிக்க முடியாம கப்பு நம்மளே கப் எடுத்து அவங்ககிட்ட போய் கொடுத்துட்டு நீங்களே கப் வச்சுக்கோங்கடா நாங்கள் அதுக்கப்புறம் வரண்டான்னு சொல்லிட்டு 2020 ஐபிஎலுக்கு வெயிட் பண்ணி பார்க்கணும்னு பார்த்தா இந்த வாட்டி கொரோனா வந்துடுச்சு. ஐபிஎல் ரீவைண்டில் நாங்கள் நிறைய மேட்சஸ், நிறைய ஹைலைட்ஸ், நிறைய மொமெண்ட்ஸ் மிஸ் பண்ணியிருப்போம். எந்தெந்த மொமெண்ட்ஸ் மிஸ் பண்ணி நீங்கள் கமெண்ட்ல போடுங்க. வில் ட்ரை டு கேட்ச் அப் அண்ட் புட் another வீடியோ. ஸோ விட்ட ஹைலைட்ஸ் கொஞ்சம் பாக்கி இருக்கு, நாங்கள் பார்த்துட்டு எக்ஸிட் ஆக போகிறோம். நீங்களும் ஏதாவது ஹைலைட்ஸ் இருந்தால் பாருங்க. ஸோ until then it's bye. டாடா. சொன்னா புரியாது மச்சான்.